வெண்டாமரைக்கு அன்றி நிற்பதம் தாங்க என் வெள்ளை புள்ள தண்டாமரைக்கு தகாது கொலோ சகமேலும் அழித்து உண்டான் உறங்க ஒழித்தான் வித்தாக உண்டாகும் வண்ணம் கண்டான் சுவை கோல் கரும்பே சகலகள அவல்லியே நாடும் பொருட்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணி தருள்வாய் பங்கையாசனத்தில் கூடும் பசு பொன் கொடியே கனதன குன்று மைப்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகள அவல்லியே அளிக்கும் செலுந்தமு தெல்லமுது ஆத்துண்ணரு கடலில் குளிக்கும் படிக்கென்று கூடுங்களோ குளங்கொண்டு தெல்லி தெளிக்கும் பனுவட்புலவோர் கவிமல் சிந்த கண்டு கலிக்கும் கலாபமைடே சகலகள் அவல்லியே தூக்கும் பணுவல் துறைந்தோ இந்த கல்வியும் சொற்சுவைதோய் வாக்கும் பெருக பணி தருள்வாய் வடநூற்கடலும் தேக்கும் செலுந்தமும் செல்வமும் தொண்ட சென்னாவில் இண்டு காக்கும் கருணை கடலே சகலகள் அவல்லியே பஞ்ச பிறந்தர் செய்ய போட்பாத பங்கேறுகம் என் நெஞ்ச தடத்தளராததென்னே நாற்கமலத்து தஞ்சத்துவசம் உயர்ந்தோம் சென்னாவு முகமும் வெள்ளை தஞ்சத்தவி சொத்திருந்தாய் சகலகள் அவல்லியே பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சற்பணுவளும் யாம் என்னும் பொழுது எளிதெய்த நாள்கள் எழுதாமலையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெண்காலமும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தால் சகலகள் அவல்லியே பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூடும் படினின் கடை கண்ணால் காயுளங்கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் திம்பால் அவங்க தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெள்ளோதி மப்பேடே சகலகள் அவல்லியே சொல்லில் பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நலிஞ்சாசனச்சே செல்வி கருதென்றார் காலமும் சிதையாம நல்கும் கல்வி பெருஞ்செல்வப்பேரே சகலகள் அவல்லியே சொற்கும் பொருட்டு உயிராய் மெய் ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவதியார் நிலந்தோய் புழக்கை நட்குஞ்சலத்தின் பிடியோடு அரச அண்ணனான நடை கற்கும் பதாம் புயத்தாலே சகலகள அவல்லியே மண்கண்ட வெண்குடை கீழாக மேம்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணிய செய்வார் படைப்போம் முதலாம் விண் கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் புலம்பழும்